எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ரசிக்கும் நெஞ்சங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல எப்பவும் யூஸ்வலா பாக்குற மாதிரியான குக்கிங், ஸ்கின் கேர், ஹேர் கேர் அந்த மாதிரியான வீடியோ எல்லாம் கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஃபன் சேலஞ்ச் ட்ரை பண்ணியிருக்கேன். இது என்ன ஃபன் சேலஞ்ச் அப்படின்னா நோ ஸ்னீசிங் அப்படிங்கறதா இதோட நேம். நோ ஸ்னீசிங்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது வராத தும்மலை வர வைக்க ட்ரை பண்ணணும், பட் தும்ப கூடாது அப்படிங்கறதா இதோட சேலஞ்ச். இது மத்த லாங்குவேஜஸ்ல எல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்த வீடியோ தான். தமிழ்ல வந்து நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. சோ நம்மளும் இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு தோணி நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். பட் மத்த லாங்குவேஜ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிட்டு கொஞ்சம் பாக்குறதுக்கே அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். சோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிப்பாங்க. பட் அதே மாதிரி நம்ம இங்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம மக்கள் நம்மள கமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துவாங்க. சோ நம்ம கடைசி அதே கிளம்ப வேண்டியதான். சோ அந்த மாதிரி இல்லாம ஜஸ்ட் தும்மாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ட்ரை பண்ணிருக்கேன். சோ இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்க மெத்தட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு துணியை எடுத்துட்டு, இதெல்லாம் சின்ன பிள்ளைங்கள்ல நிறைய நம்ம செஞ்சு விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி துணியை வந்து முறுக்கிட்டு மூக்கில் விட்டு தும்மல் வர வைக்க ட்ரை பண்ணலாம். என்ன ஒரு புத்திசாலித்தனம். அந்த அளவுக்கு வரல. ஓகே ஓகே, அடுத்த மெத்தட் என்னன்னா, நீ ஒரு முறை செஞ்சதே போது அதை என்னால மறக்கவே முடியாது. ட்ரை பண்ண போறது இது வந்து பெப்பரை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நெடி எரி தும்மல் வரும் இல்லையா, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, நல்லா இருக்கு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. நல்லா தானே இருக்கியா? நல்லா நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இப்பெல்லாம் எங்க ஒரிஜினல் பெப்பர் தூள் வருது, இதுலயும் வந்து தும்மல் வரல. இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இந்த வத்தலை வந்து தீல வாட்டிட்டு அதை வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்க போறேன். அப்ப வந்து தும்மல் வருதா அப்படின்னு பார்க்கலாம். தும்மல் வரல, இருமல் தான் வருது. வத்தல பிரச்சனையா இல்லை மூக்குல பிரச்சனையான்னு தெரியல. எவ்வளவுதான் ஸ்மெல் பண்ணாலும் எனக்கு தும்மல் வரவே மாட்டேங்குது. வரணுமா? வரும், ஆனா வராது. சரி, இதட்டும் இந்த மாதிரி உடைச்சிட்டு இப்போ இதை சுட்டுட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வரவே இல்லைங்க. நீ மனுஷனே இல்ல தெரியுமா? ஓகே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி. இப்போ இதை வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம், இதுலயாவது நமக்கு வந்து தும்மல் வருதான். மூக்குக்கு என்னதான் ஆச்சு? ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு 4 நூல் வந்து இந்த மாதிரி நான் சேர்த்து வச்சிருக்கேன். நல்லா சேர்த்து இந்த மாதிரி திருக்கி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதுலயாவது நமக்கு வந்து தும்மல் வருது அப்படின்னு. பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது மூக்கு தானா? எனக்கே கொஞ்சம் டவுட் ஆகுது. மூக்கா இது அமராவதி டேம் மாதிரி இருக்கு. No, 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 no. ஓகே, வந்துருச்சு. இது கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம். கண்ணீரே வந்துச்சு, தெரியுதா? கண்ணீரும் வந்துச்சு. எடுக்க பட் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணலாம். No, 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 no. ஓகே, அவ்வளோதான். அம்மா இதெல்லாம் ஒரு சேலஞ்சம்மா அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு திட்டாதீங்க. பட் நல்லா இருக்கு, ஃபன்னாக இருக்கு. நீங்களும் வந்து வீட்டில் கண்டிப்பாக பெரியவங்க, சின்னவங்க இல்லை பெரியவங்களாம் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். பட் தனியாக ட்ரை பண்ணாமல் ஒரு 3 பேர் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, பொது இடங்கள்லையோ அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயோ வச்சு ரொம்ப சத்தமாக விடாமல் தும்பிடாதீங்க. அப்புறம் கொரோனாக்கான சிம்டம்ஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பட் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ஓகே, ஒரு புது மேட்ச்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குட்டியா லைக் கொடுங்க. இந்த மாதிரி யாராவது ஃபன் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல கீழே சொல்லுங்க. முக்கியமா நல்ல கமெண்ட்ஸாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். அப்புறம் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். அப்புறம் நான் எப்பவுமே சொல்ல மாதிரி நம்ம வாழ்வில் ஒரே ஒரு தடவை தான். ஸோ வாழ் வரைக்கும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, செஞ்சுட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து ரசித்த அத்தனை ரசிக்கும் நெஞ்சுகளுக்கும் மிக்க நன்றி. வாழ்க பாரதம், வாழ்க நம் தமிழ்.